பியூட்டிஃபுல்லான என்னுடைய பேர்ட் கலெக்ஷன் எடுத்த நான் ஒரு வீடியோ வச்சுருக்கேன். ஸோ அதை தான் இன்றைக்கி அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஃபுல்லான ஜீப்ராஸ் மியூட்டேஷன்ஸு அண்ட் எக்ஸாட்டிக் மியூட்டேஷன்ஸ் எல்லாமே நான் கம்பைன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால் நான் இன்றைக்கி இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன் கைஸ். வாட்ச் அண்ட் என்ஜாய்.